இதுதான் தற்போதைய ஹாலின் நிலைமை. கொஞ்சம் நம்ம க்ளீனிங் ஒர்க்லாம் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இதை பற்றின ஒரு வீடியோவும் நான் கண்டிப்பாக போடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஹால் இப்படி தான் இருக்குது. இது ஹாலுக்குள்ளவே நம்ம பூஜை ரூம் தான் ஹாலு தான் பூஜை ரூம். இந்த சேரு, இந்த ரெக்லைனர் எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த ஓரத்தில் தான் போட்டிருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து நார்மல் சோஃபா 2 சோஃபா இப்படி ஒன்று போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோஃபா கம் பெட் வந்தது. அதுக்கப்புறம் கார்னர் சோஃபா இப்படி வரும்ல எல் ஷேப் அது போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு உடன் சோஃபா வாங்கினேன். எதுவுமே சரியாக செட் ஆகாதனால இப்போ லாஸ்ட் நம்ம ஒரு சோஃபா வீடியோ போட்டிருக்கோம்ல, அவங்க ஆர்டர் கொடுத்துருக்கேன், அது வரப்போகுது. அதுக்காக இந்த ஸ்பேஸ் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கப்புறம் இதை எப்படிலாம் ரெடி பண்ண போகிறேன் அப்படிங்கிறத நான் கொஞ்சம் கொஞ்சமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் ஒரே டே எல்லாத்தையும் பண்ண முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணுவேன். ஏன்னா நம்ம கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். சோஃபா வந்துடுச்சு. எனக்கு பிடிச்ச எல்லோ கலரில் போட சொல்லியிருந்தேன். அவங்களே கஸ்டமைஸ் பண்ண சொல்லியிருந்தேன். அளவு மட்டும் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஓகே, சோஃபா வந்துடுச்சு. இந்த சோஃபா வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பர்சன் அனுப்பியிருந்தார். அவர் வந்து வீடெல்லாம் அளவு எடுத்துகிட்டு தான் போனார். அந்த கிளிப்பிங்ஸ் முடிஞ்சால் நான் சைடில் பிப்பில் அட்டாச் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க. அது அந்த வாசப்படி முதற்கொண்டு அளவு எடுத்துகிட்டு போனார். அதனால தான் இவ்வளோ பெரிய சோஃபா கரெக்டாக உள்ளே வர முடிஞ்சுது. எனக்கு ஒரே பிரச்சனை பார்த்தீங்கன்னா, எந்த சோஃபா வந்தாலும் ஒன்று வீட்டுக்குள்ளே வராது, இல்லை வீட்டுக்குள்ளே வந்தால் உள்ளே வெளில போகாது. அந்த மாதிரி பிரச்சனையாக இருக்கும். எங்கே உள்ளே வந்தால் தானே வெளில போகிறதுக்கு, உள்ளே வரவே வராது. நம்ம எதிர்பார்க்குற சோஃபாலாம் அப்படி தான் இருக்கும். பட் இது வந்து எனக்கு அந்த லெக் ஸ்பேஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும், ஆனால் வீட்டுக்குள்ளேயும் வரணும்னு கேட்டிருந்தேன். அதனால் மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு போய் வந்து பண்ணி கொடுத்தாங்க. தேங்க்யூ ஸோ மச். இவர் தான் அந்த டிரைவர். அதுக்கப்புறம் இது மறுநாள் மார்னிங், அதாவது சாட்டர்டே மார்னிங் நான் செய்யக்கூடிய வேலையை கொஞ்சம் கொஞ்சம் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா எப்போ ஃபோன் ஆஃப் ஆகுது, எப்போ ஆன் ஆகுதுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ இப்போ ஒலை வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு எல்லாம் யாருக்கு ஒலை வைக்கிறோமோ இல்லையோ நமக்கு ஒலை வைக்கணும்ல. அதுக்கப்புறம் நான் கூட்டு செய்ய போகிறேன். அதனால் கடலை பருப்பை 2 விசில் விட்டுட்டு அதுக்கப்புறம் கோஸ் போட்டோன்னா அது நல்லாயிருக்கும், இல்லைனா குழஞ்சி போயிடும். அதனால் அதை வச்சுட்டு நான் காயெல்லாம் வந்து கட் பண்ணுறதுக்கு நான் மற்றபடி அந்த ஒரு பேப்பர் வச்சு க்ளீன் பண்ணுறது அப்படிலாம் கிடையாதுங்க. ஷிங்க்லேயே வந்து அந்த தோலெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு கூடையில் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுப்பேன். அப்போ அதை எடுத்து போடுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நிறைய ஆர்கனைசர் வாங்கி அதை வைக்கிறதுக்கு ஒரு ஆர்கனைசர் வாங்கணும் போல். அதனால் நான் அதெல்லாம் வாங்குறது இல்லை. அண்ட் மோர் ஓவர் பார்த்திங்கன்னா, இப்போ எனக்கு இந்த விஷயம்லாம் ஷேர் பண்ணுறதை விட இன்னொரு விஷயம் ஷேர் பண்ண எனக்கு இஷ்டமாக இருக்குது. நம்ம சம்பாதிக்க ஆரம்பித்தா நம்மளுக்கு கிடைக்கிற மரியாதைங்கிறது வேறு மாதிரி இருக்குது. அது எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருக்கீங்கிறத சொல்லுங்கள். நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன். ரீசெண்ட் டேஸில் பார்த்திங்கன்னா, இப்போன்னு இல்லை, இதுக்கு முன்னாடி நான் ஜாப் போயிருந்தேன்ல, அப்போ கூட எனக்கு கிடைச்ச மரியாதை வேறு மாதிரி இருந்துச்சு. வீட்டில் நம்ம சும்மா இருக்கும்போது கிடைக்கிற மரியாதை வேறு மாதிரி இருந்துச்சு. நான் நம்மளோட ஃபேமிலி பர்சன்ஸ்லாம் சொல்லலை, அவுட் ஆஃப் பர்சன்ஸ்லாம் இருக்காங்கள்ல அவங்களாம் சொல்கிறேன். நான் ஃபேமிலி பர்சன்ஸ் கிட்டேயும் நிறைய டிஃப்ரென்சஸ் தெரியுது. ஸோ யாராக இருந்தாலும் கண்டிப்பாக ஏர்ன் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ நான் அந்த கோஸ் எல்லாம் பொடிசாக கட் பண்ணிவிட்டேன். நான் எப்போ இந்த கோஸ் பொரியல் செஞ்சாலும் எனக்கு எங்கள் அம்மாவோட ஞாபகம் வரும். ஏன்னா நாங்கள் ஸ்கூல் முடிச்சுட்டு ஆஃப்டர்நூனில் வரும்போது பறக்க அப்போ தான் அந்த கோஸ் கூட்டு ஸ்டவ்லேருந்து சுட எடுத்துன்னு வந்து சாப்பாடில் போட்டு தருவாங்க. அது எனக்கு ஞாபகம் வந்துச்சு. அதிகபட்சம் எங்கள் அம்மா செஞ்ச பொருள் எனக்கு தெரிஞ்சது அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த கோஸ் கூட்டு தான். ஸோ எங்கள் அம்மா அளவுக்கு டேஸ்ட் வரலனாலும் ஓரளவுக்கு வரும். ஸோ 2 விசில் வந்து குக்கர் விசில் வந்துடுச்சு. அந்த கடலைப்பருப்பு அதிலே ஒரு கைப்பிடி வந்து பாசிப்பருப்பு போட்டிருக்கேன், அது ரெக்கார்ட் ஆகலை. அப்புறம் கோஸு, வெங்காயம், தக்காளி, ஒரு 4 பச்சை மிளகா, மஞ்சப்பொடி, உப்பு மட்டும் போட்டுட்டு ஒரு 2 விசில் விட்டுட்டு இறக்கி தாளித்து கொட்டினீங்கன்னா கோஸ் கூட்டு சூப்பராக ரெடி ஆகிடும். எனக்கு பிடிச்ச ஐட்டம்லேயே கூட்டு வந்து ரொம்ப ஈஸியஸ்ட்டுங்கிறதுனால பிடிக்குதா என்னன்னு எனக்கு தெரியல. ரொம்ப ஈஸி அண்ட் ஹெல்த்தி கூட. இதுக்கு ஆயிலெல்லாம் எதுவும் இல்லை இல்லையா, அதனால். ஸோ பேச்சுலர்ஸ் யாருன்னா பார்த்தீங்கன்னா இது ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம் அண்ட் ஹெல்த்தியும் கூட இல்லையா, அதனால். ஸோ அதை பற்ற வச்சு ஒரு 2 விசில் வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் எனக்கு அவரைக்காய் கட் பண்ணி பொரியல் பண்ணேன். அதெல்லாம் வந்து ரெக்கார்ட் ஆகவே இல்லை. ஃபஸ்ட்டு நல்லா வச்சு செஞ்சுது. அதுக்கப்புறம் இப்போ எனக்கு கொஞ்சம் ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்குது. ஸோ கொஞ்சம் இம்யூனிட்டி பவர் கம்மியாக இருக்குன்றதுனால டெய்லி ஒரு 1/2 வெங்காயம் மட்டும் லைட்டாக வதக்கி கொஞ்சம் உப்பு மட்டும் போட்டு அது சாப்பாடோடு சேர்த்து சாப்பிட்டுட்ருக்கேன். எனக்கு ஒரு பெரியவர் சொன்னாருங்கிறதுனால. ஸோ பாருங்கள், இது ஷிங்கில் இருக்கும்போது இங்கே அங்கே பறக்கலை அப்படிலாம் இல்லாதனால ஈஸியாக இருந்துச்சு. வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு அப்போதைக்கப்போ கையோட கை நம்ம க்ளீன் பண்ணிட்டோம்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்புறம் இந்த கடலைப்பருப்பு கொட்டினேன் இல்லையா, அது கொஞ்சம் தான் இருந்தது. அதனால் அதையும் ஒரு தடவை வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி வச்சிட்டோன்னா நைட்டு திரும்ப ரீஃபில் பண்ணி வைக்கிறது கரெக்டாக இருக்கும். மொத்தமாக சேர்த்து ஆயுத பூஜைக்கு எல்லா டப்பாவையும் தூக்கி போட்டு கழுவுறதெல்லாம் விட அப்போதைக்கப்போ ஒன்று காலியாகும் போது கழுவுனா ரொம்ப ஈஸியாக இருக்குது. பாருங்கள், கோஸ் கூட்டு செஞ்சுட்டேன், அவரைக்காய் பொரியல் பண்ணிட்டேன்.
அப்புறம் நேற்று கொஞ்சம் லெஃப்ட் ஓவர்ஸ்லாம் இருந்தது, அதெல்லாம் வச்சு அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. இந்த வெங்காயம் நான் சொன்னேன் இல்லையா அது. அதுக்கப்புறம் நான் வடித்த சாதம் தான் யூஸ் பண்ணுறோம், நாங்கள் குக்கரில் யூஸ் பண்ணுறதே கிடையாது. நீங்களும் அதை பண்ணுங்கள், சுகர் வராமல் இருக்கும். அது இல்லாமல் அந்த சாதம் வடித்த கஞ்சி வந்து நம்மளால் டைஜஸ்ட் பண்ண முடியாது. அதில் அர்சீனியம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும், கெமிக்கல் இருக்கும். அது வந்து நம்ம உடம்புக்கு டைஜஸ்ட் பண்ண முடியாது. ஸோ மற்ற வேலையெல்லாம் ஆயிடுச்சு. ஸோ அந்த சாம்பார் இருக்குதுன்னு சொன்னோம் இல்லையா, அந்த சாம்பார் வச்சே நம்ம இது இட்லியில் தோசை ஊற்றிக்கணும். அதை நான் கவர் பண்ணல. ஸோ அந்த நான் ஒரு வேலை செஞ்சு முடித்த உடனே அந்த மைக்ரோஃபைபர் கிளாத் இருக்குல்ல, அதை வச்சு நீங்கள் துடைச்சிட்டிங்கன்னா கிச்சன் எப்போவுமே பளபளன்னு இருக்கும். அந்த குட்டி குட்டி கொசு மாதிரி வரும்ல, நொலும்பு, அந்த நொலும்பு வராமல் இருக்கும். மேக்ஸிமம் நான் இதை ட்ரை பண்ணுவேன். என்றைக்காவது உடம்பு சரியில்லை, மனசு சரியில்லைன்னா மட்டும்தான் இது என்றைக்காவது ஒரு நாள் ஸ்கிப் ஆகும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கான வீடியோக்கெலாம் கிளம்பி போயிட்டு வந்துட்டு அப்பாடாடி என்னோடய ட்ரீம் சோஃபாவில் உட்காந்துருக்கேன். அதுவும் பாருங்க, அந்த கவர் கூட பிரிக்காமல் உட்காந்துட்ருக்கேன். ஸோ அந்த கவர் பிடிக்கிறதெல்லாம் நான் ஒரு வீடியோ எடுக்கணுன்ட்டு ரெக்கார்ட் பண்ணேன். அதுவும் ரெக்கார்ட் ஆகல. ஃபஸ்ட்டு நாள் வச்சு செஞ்சது தெரியுமா. போடா என்னோடய ட்ரீம் சோஃபா. என்னால் நம்ப முடியலையே. எங்கள் வீட்டுக்காரர் எனக்கு ஒரு 4-5 சோஃபா வாங்கி கொடுத்துருக்காரு. இது கம்ஃபர்டபுளாக இல்லை, அது கம்ஃபர்டபுளாக இல்லை, இது இப்படி இல்லை, அது இப்படி இல்லைன்னு சொல்லிட்டு அதோட நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த 4 சேரை வாங்கி கொடுத்து இதுக்கு மேலே நீ சோஃபா கேட்ட உன்னை கொன்னே போட்டுருப்பேன் அப்படின்ட்டாரு. நம்ம ஹரி ட்ரேடர்ஸ்க்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா, அங்கே தான் போய் எனக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதாவது இது ஆர்டர் கொடுத்து தான் வாங்கினேன். அங்கே போன உடனே எல்லாமே ரேட்லேருந்து குவாலிட்டிலேருந்து எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுனால அங்கே இது வந்து ஆர்டர் கொடுத்துட்டு வந்தேன். நீங்கள் வந்து எனக்கு இவ்வளோதான் ஸ்பேஸு, இதுக்குள்ளே தான் நீங்கள் செஞ்சு தரணும், எனக்கு யூடியூப்க்கு ரிவ்யூக்கு கொடுக்குற மாதிரி எனக்கு வேணும்னு சொல்லி கேட்டிருந்தேன். சரி ஓகேம்மா வாமா அப்படின்னாங்க. அப்புறம் நான் அவர்கிட்ட வேறு சொல்லியிருந்தேன், நல்லா இல்லை நான் வீடியோலலாம் போட்டுருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னவோ ஒன்று பண்ணி தொலைமா, நான் உனக்கு போட்டு தரேன், நீ வாங்கிட்டு அப்புறமா சொல்லுமா, அப்படி இன்கேஸ் உனக்கு நாட் சாட்டிஸ்ஃபைட்னா நான் ரிட்டன் எடுத்துக்கிறேன் அப்படின்னார். அந்த ஒரு காரணத்துக்காக நான் ஆர்டர் பண்ணிட்டு வந்தேன். ரொம்ப நல்லா இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்குது. எனக்கு ஒரு பிரச்சனை என்னென்னா, நான் இப்படி உட்காரும் போது இப்படி உட்காருவேனா, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் உட்காருவேன். எல்லோரும் உட்காரும் போது அப்படி உட்காருவீங்களா, நான் வந்து இப்படி தான் உட்காருவேன். இப்படி உட்காரும் போது எனக்கு இந்த லெக் ஸ்பேஸ் பத்தாது. அதே போல் எனக்கு இந்த ஷோல்டர் பெயின் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன்ல, அதனால இந்த ஹை நெக் இல்லாததுனால இப்படி சாஞ்சனா எனக்கு இந்த ஷோல்டர் பெயின் இருக்கும். ஸோ நான் சொன்னேன் எனக்கு இந்த மாதிரிலாம் ப்ராப்ளம் இருக்குது, நான் இப்படிலாம் பண்ணணும்னு சொன்னதுனால இந்த சோஃபாவோட பேட்டர்ன் இது கிடையாது. இன்னொரு சோஃபாவும் இந்த ஒரு சோஃபாவும் சேர்த்து கன்வெர்ட் பண்ணி எனக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காரு. நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது நல்லா. அதே போல் இதில் இன்னொன்று காட்டுற பாருங்க, என் தலையில் இந்த பூவெல்லாம் கொட்டிடுச்சு. இட்ஸ் ஓகே. இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப். எனக்கு பிடிச்ச எல்லோ கலரில் செஞ்சு வாங்கிட்டு வந்திருக்கேன் பார்த்தீங்களா, இது எல்லோ கலர். அதே போல் நம்ம பிளாக் யூஸ் பண்ண மாட்டோம்னு அவங்க வீடியோ பார்த்துருந்தாங்க. அதனால் செய்யும் போது ராஜேஸ்வரி அக்கா வந்து இது ப்ரௌன் போட்டோமா பிளாக் போட்டோமான்னு கேட்டுட்டு செஞ்சாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா வாட்டர் ப்ரூஃப். தண்ணி ஊற்றினாலும் நம்ம செக் பண்ணி பார்த்தோம்ல, அந்த மாதிரி என்னோட பேக் போன் பெயின் இருக்குன்றதுனால இந்த மாதிரி ஹை நெக் ரெஸ்ட் கொடுத்துருந்தாங்க. நமக்கு வாங்கி செஞ்சால் எப்படி செய்வோம் அந்த மாதிரி இந்த பக்கம்லாம் சாஃப்ட்டு, இந்த பக்கம்லாம் நல்லா அந்த இது வச்சு கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் அடிஷ்னலாக எனக்கு ஒரு மோடாவும் கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து இது டீல் ஆஃப் த டே மாதிரி தெரிஞ்சிச்சு. இந்த ரேட்டுக்கு எனக்கு சோஃபா மட்டும்தான் கிடச்சிருக்கும் இந்த சோஃபா. அதே போல் எனக்கு இதுக்கு முன்னாடி வந்து நான் ஒரு கார்னர் சோஃபா வச்சுருந்தேன். இங்கே போயிட்டு அங்கே ஒரு கார்னர் வரும், இங்கே ஒரு சோஃபா வரும், சிங்கிள் சோஃபா ஒன்று வரும். அதுக்கு சேர்த்து 13,000 தான் வாங்கியிருந்தேன். பட் நான் இப்படி பண்ணாலே அது நகர்ந்துடும். பட் இப்போ இது வந்து என்னால் இப்படி இழுக்கவே முடியல, கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. கொஞ்சம் நல்லா ஃபோர்ஸ் பண்ணி இழுத்திங்கன்னா தான் இழுக்க முடியுது. சரி, இது ஏன் அரையும் குறையமாக பிரித்து வச்சுருக்கீங்க கவர் தானே கேட்குறீங்க. எனக்கு எந்த ஒரு புது பொருளையோ முழுசாக பிரிக்கிறதுக்கு மனசு வராது. நீங்கள் நம்ப மாட்டீங்க. நீங்கள் நம்புவீங்களா நம்ப மாட்டிங்களான்னு தெரில. என்கிட்ட ஒரு செமி ஆட்டோமேட்டிக் வாஷிங் மிஷின் இருந்தது. அது நான் ரிட்டன் கொடுக்கும்போது கிட்டத்தட்ட 11 இயர்ஸ்க்கு மேலே அது யூஸ் பண்ணிவிட்டு நான் ரிட்டன் கொடுக்கும்போது அந்த கவர்ஸ் அப்படியே இருந்துச்சு. அதை அப்படி பிரிச்சிங்கன்னா புதுசாக இருக்கும். ஸோ இப்போ இது இங்கே உட்கார்றதுக்கு அந்த கவர் இருக்கிறது நம்மளுக்கு கச்சு கச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும், சத்தம் வந்துகிட்டே இருக்கும். அதனால இங்கே வரைக்கும் பிரிச்சுக்கிட்டேன். இங்கெல்லாம் கால் பட்டாலும் டஸ்ட் படாமல் இருக்கும், அதனால அதை அப்படியே விட்டு வச்சுருக்கேன். மோடால மேக்ஸிமம் நான் கால் இப்படி வச்சுட்டு தான் நான் இந்த எடிட்டிங் பண்ண போகிறேன். அதனால அது நான் கவர் அப்படியே இருக்கட்டும்னு விட்டுட்டேன். தேங்க்ஸ் டு ஹரி ட்ரேடர்ஸ். எனக்கு பிடிச்ச மாதிரி அட்லாஸ்ட் ஒரு 5 சோஃபாக்கு அப்புறம் எனக்கு இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. இன்னும் நான் சொந்த வீடு கட்டிட்டு அண்ணா உங்ககிட்ட தான் எல்லா ஒர்க்ஸும் கொடுக்க போகிறேன், எல்லா ஃபர்னிச்சர் ஒர்க்ஸும் கொடுக்க போகிறேன். எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபைடு. இன்றைக்கி காலையில் நான் ஒரு ஷூட்டுக்கு போகும்போது பிரியா ஜஸ்னோ ஃபேஷன் பிரியாவை பார்த்தேன். செம்ம ஹாப்பியாக இருந்தது. அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எம்சி ரோடில் ஒரு தடவை பார்த்துருக்கேன்.
அடுத்தது இங்கே இன்னைக்கு சவுகார்பேட்டில் நான் பார்த்தோன்னே செம்ம ஹாப்பி, ரோட்லேயே கட்டி பிடிச்சி அப்படிலாம் பண்ணோம். அவளோட சேனல் லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. எனக்கு யாராவது வெளியில் போகும்போது அப்படியே ஷூட் பண்ணிட்டே போகிறது எப்படின்னு எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸ் பண்ணிங்கன்னா வழியில் நடக்கிற அட்டூழியத்தெல்லாம் கூட நான் உங்களுக்கு காட்டுவேன். அப்படியே ஒரு அட்டூழியம். நான் பைக்கில் போயிட்டு திரும்ப வர்றதுக்குள்ளே என் உயிர் என் கையில் இல்லை, என் பக்கத்தில் வர உயிரும் என் கையில் இல்லை, அந்த மாதிரி இருக்குது. இங்கே பாருங்கள், நான் மழையிலலாம் நனைஞ்சி நாமெல்லாம் பாதி போய் லிப்ஸ்டிக் எல்லாம் பாதி போய் பாதிலாம் முழுங்கி. ஆக்சுவலி அக்கா வாங்கி கொடுத்த லிப்ஸ்டிக் பார்த்தீங்கன்னா 24 hours இருக்கும். இன்றைக்கி மழையில் நனைஞ்சிட்டேன், தாத்தா பார்த்துட்டு வரும்போது மழை நனைஞ்சிட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மார்னிங் நான் சமைச்சது, அதுக்கப்புறம் ஷூட் போனது, இப்போ இதெல்லாம் ஏற கட்டி வைக்க போகிறேன், அவ்வளோதான் பண்ண போகிறேன். அப்புறம் இன்றைக்கி ஒரு பெரிய விஷயம், இப்போ இந்த பேக்ரவுண்ட் பார்த்துக்கோங்க, இது நாளைக்கு நான் மாற்றிடுவேன், அந்த மாதிரி இருக்கும். சோஃபா ஸ்பேஸ் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் இந்த சேர் மட்டும் உடன் தேக்கு மரத்தினால செஞ்சது, அதனால் இதை சேல்ஸ் பண்ணாமல் இந்த சேர் சேல்ஸ் பண்ண போகிறேன், இந்த ஸ்டூல் மட்டும் வச்சுக்க போகிறேன். அப்புறம் அந்த கம்ப்யூட்டர் டேபிள் ஃபுல்லாக அதை சேல்ஸ் பண்ணிவிட்டு இந்த மிஷினையும் இந்த ஆர்பிட்ரை கெலட்டையும் இந்த கார்னரில் போட்டுட்டு இந்த மோடா இங்கே யூஸ் பண்ணிக்க போகிறேன். அந்த டீப்பா இந்த பக்கமாக போட போகிறேன். இந்த ஆர்கனைசேஷன் தான் பண்ண போகிறேன். பாருங்கள் எப்படி கச்சமுச்சான்னு வச்சுருக்கேன். என்னோடய வீடு இப்படி இருக்கவே இருக்காது. அதுக்கப்புறம் காலையில் நம்ம வேலை செய்யும் போதே எல்லாத்தையும் செஞ்சுட்டு தானே போகணும், வாஷ் பண்ணிவிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு. பாருங்கள் இப்போ எந்த லட்சணத்தில் இருக்குது. ஸோ இப்போ இதை கொஞ்சம் ஏற கட்டிட்டேன்னா நைட் வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா காட்டுறேன். அந்த இடம் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நான் மிஷினில் துணி போட போகிறேன். ஏன்னா நான் பெட்ஷீட்ஸ்லாம் துவைக்க போகிறேன். இந்த மிஷினில் அவ்வளோ அழுக்கு போக மாட்டேங்குது. கோத்ரேஜ் அந்த ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் மிஷினில் பார்த்திங்கன்னா அழுக்கு அவ்வளோவா நல்லா போகல. அதனால் பெட்ஷீட்ஸ் எல்லாம் நைட்டே ஊற வச்சு மார்னிங் துவைச்சா தான் ஓரளவுக்கு போகுது. அதனால் இந்த வாஷ்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதில் வைக்கிறதுக்காக ஃபஸ்ட்டு இந்த பெட்ஷீட்டு தலைக்காணி உரம் அதெல்லாம் போட்டுட்ருக்கேன். அதை போட்டுட்டு அந்த லிக்விட், நான் வெர்னா லிக்விட் யூஸ் பண்ணுறேன்னு சொன்னால அந்த லிக்விட் தான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக மேடையெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி போட்டுட்டு இதெல்லாம் வாஷ் பண்ணணும். இப்போ இது வாஷ் பண்ணணும், வேலை முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் டிஃபனுக்கு மாவு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து மேலே வெளியில் வச்சுட்டேன், நல்லா புளிச்சிருச்சு. அதுக்கப்புறம் சாம்பார் சூடு பண்ணி வச்சுட்டேன். ஸோ இட்லி இல்லைன்னா தோசை ஊற்றி சாப்பிட்டோன்னா முடிஞ்சிடும். இந்த பாத்திரமும் தேய்ச்சி முடிச்சிட்டேன்னா நைட் ரொட்டீன் முடிஞ்சது. கிச்சன் ரொட்டீன். எனக்கு கிச்சனில் நின்று சமைக்கிறதே பிடிக்காது அப்படின்லாம் எத்தனை பேர் சொல்வீங்க. ஸோ எனக்கு கூட பிடிக்காது தான் சமைக்கிறது. யாராவது சமைச்சு வச்சா சாப்பிட்றது மட்டும் தான் பிடிக்கும். பட் பாத்திரம் தேய்க்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுவும் சேர்த்து ஒரு 10 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு கிச்சனில் ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்காது. அதனால் நான் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் வழிச்சு போட்டுருந்தேன் இல்லையா, அதை கழுவுறதுக்கு முன்னாடி இட்லி மாவை தட்டில் ஊற்றி வச்சிட்டோன்னா அது வேகிறதுக்குள்ளே நம்ம பாத்திரம் தேய்ச்சிட்டு வந்துடலாம். ஸோ பாத்திரம் தேய்க்க பிடிக்காதவங்களுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ஏன் பிடிக்க மாட்டேங்குது, அதை கழுவே முடியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க இதை கேட்டிங்கன்னா நீங்களே ஆட்டோமேட்டிக்காக கழுவ ஆரம்பிச்சிருவீங்க. அந்த மாவு ஊற்றி வச்சுட்டு உடனே அந்த கரண்டியெல்லாம் கழுவ போட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வழிச்சு விட்டுட்டோன்னா காஞ்சி போய் திரும்ப அது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலை வைக்காமல் இருக்கும். ஸோ இப்போ பாத்திரத்துக்கு வருவோம். ரசித்து செய்யணும், அது ஃபஸ்ட்டு. பிடிச்சா தானே ரசிக்கிறது நெக்ஸ்ட்டு கேட்பீங்க இல்லையா. பிடிக்கிற மாதிரி எப்படி பண்ணிக்கணும்னா, நம்மளுடைய கர்மா கிளென்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி மை வேர்ல்ட் அண்ட் உலகமில் பாத்திரம் தேய்ப்பது எப்படின்னு கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ரொம்ப மொக்கையான சேனல் தான் அது. அப்போ எனக்கு ஒருத்தர் சொல்லியிருந்தார், எனக்கு பாத்திரமே தேய்க்க பிடிக்கல, வீட்டு வேலையே செய்ய பிடிக்கல அப்படின்னா, கோவிலில் ஒரு தாத்தா சொன்னார், பாத்திரம் தேய்க்கிறதுக்கும் ஒரு கர்மாக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. ஒரு ஹோல் ஃபேமிலிக்கான ஃபுல் ஹெல்த் நீங்கள் தான் டேக் கேர் பண்ணிக்கிறீங்க இல்லையா. அப்போ அதில் எந்த குறையும் இல்லாமல் வேறு யார் செய்வாங்க, வேறு யாரும் செய்ய மாட்டாங்க. அம்மா பொண்ணு இந்த மாதிரி தானே, அதான் அந்த வீட்டுக்குள்ளே பெரிய அக்கறை இருக்கிறவங்க தான் செய்வாங்க. ஸோ அந்த வேலையை நீங்கள் செய்யும்போது உங்கள் கர்மா உங்கள் ஃபேமிலியோட கர்மா கிளென்ஸ் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது ரீலோ புருடாவோ என்னவோ எனக்கு தெரியாது, ஆனால் அது கேட்டதுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது இல்லாமல் எனக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடம் நான் ஈஸியாக நிறைய வாஷ் பண்ணுவேன். அதே போல் அந்த பூண்டு இடிக்கிற கல் கழுவ மாட்டீங்க, நிறைய பேர் கழுவ மாட்டாங்க, அதையும் கழுவி வச்சுருங்க. அதே போல் கொஞ்சம் நஞ்சம் அந்த லிக்விட் இருந்துச்சுன்னா அது கீழே ஊற்றிடுங்க, அதுலேருந்து 2-3 கொசு வரும், அதனால் அது பிடிக்காது. அப்புறம் அந்த ஸ்க்ரப்பர் முதற்கொண்டு நான் கழுவிட்டு அந்த ஷிங்கையும் கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் போய் என்னுடைய திருமுகத்தையே நான் கழுவ போகிறேன். அதாவது காலையில் போயிட்டு வந்தேன் பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு தடவை ஃபேஸ் வாஷ் பண்ணியிருப்பேன். அதோடு இப்போ நைட்டு தான் பண்ண போகிறேன். அந்த கையோட கை இந்த வேலையெல்லாம் செஞ்சோன்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு முடிஞ்சிடும். அப்படி இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நல்லா இட்லியும் வெந்துடுச்சு. என்னோடய இட்லி நல்லா பூ மாதிரி சாஃப்ட் மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இட்லி வேக வச்சோம்ல, அந்த தண்ணி எடுத்து அந்த ஷிங்கில் ஊற்றிட்டிங்கன்னா அந்த கரப்பாம்பூச்சியெல்லாம் எதுவும் வராமல் இருக்கும். ஸோ நைட் கிச்சன் ரொட்டீன் முடிந்தது, எதுவுமே கிடையாது, க்ளீன். அதுக்கப்புறம் என்னோடய திருமுகத்தை கழுவ வந்துட்டேன். ஸோ நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு தடவை ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு
அதுக்கப்புறம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி நைட்டிக்குள்ளே பூந்துட்டோன்னா அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே இருக்காது. ஸோ யாராக இருந்தாலும் நைட் ஒரு தடவை ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க, அது ரொம்ப ஹெல்த்தி. நான் வினி அக்காக்கிட்டேருந்து இப்போ கற்றுக்கிட்டேன். நானே ஒரு பேசிக் சோம்பேறி தான், பட் அவங்க பண்ணுறதை பார்த்து இப்போ நானும் அதுக்கு அடிக்ட் ஆகிட்டேன். அதுலேருந்து தான் நான் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன், நல்ல விஷயத்தை நம்ம ரிப்பீட்டடாக பார்க்கவோ இல்லை கேட்கவோ அது நம்மளுக்கும் அது அடிக்ட் ஆகுது அப்படின்ட்டு. அதனால தான் இந்த விஷயத்தை நான் இதில் சொல்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், இதுதான் வித்தவுட் மேக்கப் என்னுடைய ஃபேஸ். பயந்துராதீங்கோ ப்ளீஸ், பயந்துராதீங்கோ. அப்பாடா, இந்த மாதிரி எத்தனை பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்கல்ல. அப்பாடா, எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசியில் இந்த நைட்டிக்குள்ளே போடுற சந்தோஷம் இருக்குது பாருங்கள். இதுக்கப்புறம் தண்ணியில் கை வைக்க மாட்டேன். அப்படிங்கிற பட்சத்தில் மட்டும்தான் நான் நைட்டி போடுவேன். ஸோ இப்போ இந்த பாருங்கள், காலையில் போகும்போது எப்படி இருந்துச்சு இந்த முடி, இப்போ எப்படி அழிச்சு பாருங்கள். இப்போ சித்தர் கோயிலுக்கு போயிருந்தேன்னா அங்கே கொடுத்த பூ, அப்புறம் நம்ம வீட்டுக்கு இன்றைக்கி ஒரு பாப்பா வந்திருந்தா ரம்யா, அவள் எடுத்துகிட்டு வந்த பூ. அதுக்கப்புறம் இப்போ வந்து லைட்டாக ஹேர் சீரம் போட்டு சிக்கு உடச்சி கொண்டே போட்டேன்னு வச்சுக்கோங்க, வேலை முடிஞ்சு. ஏன்னா வெளியிலலாம் போயிட்டு வந்திருக்கேன்னா அப்படியே சிக்கு உடச்சிங்கன்னா மொத்த முடி இருக்கிறதே 4 முடி தான், அந்த 4 முடியும் கொட்டி போயிடும். அதுக்காக லைட்டாக ஹேர் சீரம் போட்டு சிக்கு எடுத்துடலாம். இதுதான் என்னோடய நைட் ரொட்டீன். ஸ்கின் கேரு அது இதுன்னெலாம் எதுவும் பெருசாக இல்லை, ஜஸ்ட்டு க்ரீமை தடவி தலையை வாரத்துலாம் முடிஞ்சிடுச்சு. சிக்கு உடச்சிட்டேன்னா இவ்வளோ தான் முடி வந்திருக்கு. ஜென்ரலாகவே நம்மளுக்கு முடி கொட்டும், ஆனால் இந்த ஹேர் சீரம் போட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோவா கொட்டாது. அதுக்காக தான் நான் இந்த ஹேர் சீரம் போட ஆரம்பித்தேன். ரொம்ப சிக்காக இருக்குமா, அதுவும் வெளியிலலாம் போயிட்டு வந்தீங்கன்னா ரொம்ப சிக்காயிடுச்சுன்னா இந்த ஹேர் சீரம் போட்டு தலையை உடைச்சிங்கன்னா, தலையை உடைக்காதீங்க, தலை சிக்கு உடைச்சிங்கன்னா உங்களுக்கு இதுவாகிடும். இப்போ தூக்கி கொண்டே போடுவேன் பாருங்கள், யார் இது இந்த அக்கான்ற மாதிரி இருக்கும். அப்படியே கச்சன்னு இல்லாமல் ஃபுல்லாக இப்படி தேய்ச்சி வாரி இப்படி மேலே உச்சந்தலையில் கொண்டு வந்துடுவேன். இந்த கொண்டை போடும்போது கூட எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வருங்க. அவங்க தான் இப்படி மேலே தூக்கி ஒரு முடி கூட கீழே இல்லாமல் பிசுறு இல்லாமல் போடுவாங்க. யார் எத்தனை பேர் அம்மாவை காப்பி அடிக்கிறீங்க சொல்லி போட்டு இங்கே ஒரு டிக்டாக் கிளிப் போட்டேன்னு வச்சுக்கோங்க, நாரதர் கொண்டு மாதிரி இங்கே பின்னாடி இப்படி தூங்குனாலும் ஒன்றும் ஆகாது, என்ன பண்ணாலும் எதுவும் ஆகாது. ஓகே, ஃபைனலாக எனக்கு சந்தோஷத்தை ஆனந்தத்தை தரக்கூடிய எடிட்டிங் ஒர்க்கில் நான் உட்கார போகிறேன். இதை நான் பண்ண கடையில் சில காமெடிஸ்லாம் நடந்திருக்கும்ல, அதெல்லாம் எனக்கு ஞாபகம் வரும், சிரிப்பாக இருக்கும். அதை நான் எடிட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியாக பிடிச்சிருக்கும். ஒரு சில கடையில் எடுத்த வீடியோ பார்த்திங்கன்னா வள நானே அதிகமாக பேசுவேன், அவங்க பேசுகிறத கேட்டால் ஐயோ எப்படா இது எடிட் பண்ணுறதுன்ற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் என்னுடைய ட்ரீம் ஸ்பேஸ். நான் சொன்னேன் பார்த்திங்களா, இந்த மாதிரி தான் நான் கம்ஃபர்டபுளாக உட்காந்து எடிட்டிங் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ என்னுடைய ட்ரீம் இப்போது வந்து சக்ஸஸ் ஆகிருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ இப்படி தான் ஃபஸ்ட்டு இப்படி உட்காருவேன், அப்புறம் காலை நீட்டுவேன், அதுக்கப்புறம் படுத்தே விட்டானடா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எத்தனை பேர் இந்த மாதிரி இருப்பீங்கன்னு நீங்களும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் சேவிங் டிப்ஸ் எல்லாம் கூட, மோட்டிவேஷன் டிப்ஸ்லாம் கூட நிறைய வரும். ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், போய் தூங்குங்க, குட் நைட்.